இன்றைக்கி காலையில் எழுந்துக்கிறப்பவே ரெயின் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கிளைமேட் ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப க்ரீனிஷாக இருந்துச்சு. பார்க்க ட்ரீஸ் எல்லாமே. சரி சுட சுட இந்த கிளைமேட்டுக்கு வந்து ஏதாச்சும் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெத்திலி வந்து ஃப்ரை பண்ணோம் ஆஃப்டர்நூனுக்காக. ஸோ அதை மேரினேட் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு காம்பினேஷன் சாம்பார் தானே. ஸோ அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு அண்ட் சாப்பாடு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ ரெடி ஆனோடனே சாப்பிட்ணுன்றதுனால உடனே வந்து அதை ரெடி பண்ணிவிட்டு நான் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த கிளைமேட்டுக்கு எனக்கு சுட சுட சாப்பிட்ணும் அப்படின்றதுனால சாப்பாடு போட்டுக்கிட்டாச்சு. சாம்பார் அண்ட் நெத்திலி ஃப்ரை இம்பார்ட்டண்ட்டாக அது ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் அப்பளமும் செஞ்சுருந்தோம். எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுனால இந்த மாதிரி கூலிங் கிளைமேட்டில் சுட சுட யாருக்கு இந்த மாதிரிலாம் சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.